வெல்கம். போங்க. இதில் சிமெண்ட்லேருந்து உள்ள நான் இங்கே வந்தோம்ல மேலே ஏறி அந்த சிமெண்ட்லேருந்து மேலே பக்கம் வந்தோம். இதுக்கான இருக்கீங்களா? ஆமாம், வலிக்கிட்டு ஓடுதானா? இழுத்துட்டு மாட்டிட்டு அது இங்கே பக்கம் இழுத்துட்டு வந்துச்சு. அங்கே பக்கம் எடுத்துகிட்டு போயிருந்தா கரெக்டு. சொல்லுங்க. இழுத்துறேண்ணா. ரொம்ப நாட்டுக்கறி வேற லெவல். உன் ஃபேஸுக்கு நேராக அப்படி தூக்கி காட்டு. தமிழ்லாம் வேண்டாம். நாட்டு தள்ளி கொட்டுவேண்ணா. வருதா? இது தேடி ஓரா நழுவுண்ணா. இருக்கட்டும், நீ இப்படி எடு. எடு எடு. அந்த முக்கில் தான் மீன் அதிகமாக இருக்குண்ணா. அங்கே கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பக்கமே மீன் கிடைக்குது. இன்னும் பெரிய மீன்லாம் இருக்குது, பார்த்தோம். போட்டோன்னே ரெண்டுத்துக்கும் மாட்டுதா சின்ன மீன். ஆய் இங்கே இரு. அங்கே பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிடும். ஓடு ஓடு அங்கே ஓடு.
எங்கிட்ட அது நிறைய அடி வாங்கியிருக்கு. அங்கே கொடுங்க 2 பேரும். தக்காளி ஒன்றும் இல்லை. புழுவை காலி பண்ணிட்டு வந்துட்டு படிசு புழுவங்கம்மா எல்லாம் சின்ன மீனாக அம்பிடுது. புழுவங்க இந்த ஒரு நிமிஷம் இங்கே பக்கத்தில் அது தூக்கிட்டு ஓடுது. என் நாய் எடுத்து பின்னாடி போச்சு. அடுத்து அடி ஒரு அடி வாங்கி அடி அடியில அடி வாங்கி அடினா அதை அடி வாங்கிட்டு எங்கே தான் நிற்கும். அதை அடி வாங்கிட்டு நிற்க ஓட மாட்டுக்க. ஓடி போ. தக்காளி ஓட போ. ஆனால் போட்ட உடனே கடிச்சிருதாண்ணா. பக்கத்து பக்கத்தில் போட்டாலும் 2த்துக்கும் கடிக்குது. கடிக்குதா? சின்னது சின்னது. தம்பி இதை வாங்கி தம்பி இதை வாங்கி எடு. வீட்டு எடுத்துக்கிடுவோம். மீன் எடுக்கிறத மட்டும் காமிச்சோன்னா போதும். அடிக்க சொன்னா கொஞ்சிக்கிட்டு போக மாட்டேங்க. இந்த போச்சு அடிக்கணும். அங்கே ஓடு. கொஞ்சம்னா தூக்கி இருக்கும். கீழே விழுந்துட்டா. இது என்ன மீன்? இது மீன் பேர் தெரியலையா? ஜிலேபி கண்டையா? எல்லாருக்கும் மூக்குத்திக்கு விடாச்சு. எடுத்து போடுறீங்களா? சரியா முடிஞ்ச அளவுக்கு இல்லை. என் கையில் இல்லாமல் எடிட் பண்ணி எடிட்டுலாம் நிறைய ஆப்ஷன் காய் கிடைக்கும். இல்லை இது என்ன கையிலே அம்பிட மாட்டேக்கு. வலிக்கிட்டு ஓடுதுப்பா. சரிங்க கேமரா பாருங்க. அதை எடுத்து போட்டுருக்கேன். விடுங்க விடுங்க. எடுற இடத்துல வீடியோ எடுறா. எங்கே இருக்கு அடுத்தா? தவட வாயை கேட்க வாயாலேயே நான் இது பண்ண போட்டு விட்றாத. 2ம் ஒரே டைமில் கிடைக்குதா? இதில் ஒன்று மாட்டிக்கிட்டு சின்னது மிஸ்ஸு. நம்ம இறங்கினாலே பிடிச்சிடலாம். சின்ன கிடங்கு தானே. அதை ஜூம் பண்ணிகிட்டே இருக்கணும். விட்றாதீங்க. சின்ன மீன் தான் எடுத்துகிட்டு போகுது. இழுத்து கொண்டு போயிட்டு இது கொஞ்சம் பெருசு. எடுத்துச்சா?
திரும்ப தண்ணிக்குள்ளேயே விட்டுறாதான். சரி ஏய் மெதுவா மெதுவா. ஏது தூண்டில இருந்து வெளியே வந்துட்டோ? ஆமாம் பிடிச்சிடலாமா? பிடிச்சிட்டேன். வழுக்குது. ஏய் முள்ளு குத்திட்டு. ஆமாம் எங்கே கிடக்காது இந்த இது இல்லை. ஏய் பயங்கரமாக முள்ளு குத்தாப்பா. கையில இருந்து ரத்தமே வந்துட்டு. அந்த முக்கில் கரெக்டாக போடு. மாட்டு தான் பார்ப்போம். அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. கையில் ரத்தம் வந்தது தான் மிச்சம். அம்ட்டா சின்னது இது அது ஒரு வீடியோங்க. நல்லா வச்சு அடிக்க வச்சுட்டு அதை தமிழ் என்ன போடுங்க. அது பாட்டு சுற்றிட்டு இருக்கட்டும், எல்லாரும் பார்த்துக்கலாம். அப்படியே போ. கிளாஸுக்கு டம்ளர் உள்ளது போட்டுருக்காங்க. அதுக்கு அடிக்க வச்சு அடி அப்படி விரிச்சு விடு. கட்டிங் தான் தேடி குட்டியாது. நீ தான் நல்லா அடிச்சிருக்கல, அண்ணன் தான் அடிக்கவே இல்லை. நல்லா எல்லாம் ஜிலேபி கண்டை தான் நிறைய கிடைக்கும். குட்டியை போய் கீழே அடிக்கிறேன். ஏ அது கொட்டும். இன்னும் உயிரோட தான் இருக்குது. உயிரோடு தான் இருக்கும். எப்படிலாம் இல்லையா? ஒரு கை கழுவுனா இது அதெல்லாம் அடுத்து இஞ்சி போடுறோம். ஏறுங்க. மிளகா, எலுமிச்சப்பழம், தக்காளி, இஞ்சி, கொத்தமல்லியா. அப்படி எங்கே போடுறதுன்னு எடுத்துக்கோங்க. இருக்கிறேன் எல்லாத்தையும் போட்டுகிட்டே இருக்கேன். அது எடுத்துக்கலாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிருக்கீங்க. வீடியோக்காக லைட்டாக தாரேன்.
நான் இப்படி எடுத்து நம்ம அந்த இருந்துச்சு பார்த்தியா, இப்படி வரதை மட்டும் அந்த மாவு மாதிரி வரதை மட்டும் வெளியே எடுத்துக்கணும். புரிஞ்சுதா? நல்லா மிக்ஸ் ஆயிருச்சா? மண்ணாங்கட்டியாக இருக்குது மங்கூஸ் மண்டையா. ஓகே, தானா என்ன எப்படி கொதிக்குது பாரு. அடுத்து என்னையா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குண்ணா. இந்த ரெண்டாவது ஷிஃப்டா நீ ஒரு செகண்ட் தான் பாரு, ஒரு செகண்ட் அது இப்படி ஆயிருக்கு பாரு. வந்து இங்கே பார்த்தியா தெரியுதா? தீ எரியல நீ பார்க்கும்போது அழகா இருக்கண்ணே சரி தீ எரியல எலுமிச்சை பழமாண்ணா? லாஸ்ட் ஃபைனல் ஃபினிஷிங் டச். ஜம்முன்னு ஆயிடுச்சா? ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குண்ணா. ஆனால் ஆமாம், ஸ்மெல்லும் நீட்டாக இருக்குது. அதே போல் நம்ம என்ன அந்த பாக்கெட் பொடி வாங்கி தட்டியிருந்தா கூட இந்த ஸ்மெல் வந்திருக்காது. ஸ்மெல் வராது. அதே போல் என்ன இந்த டேஸ்ட் இப்போ யாருமே பண்ணி சாப்பிட்றதே கிடையாது தெரியுமா? முதல்ல இப்போ வந்து யாரும் சுடுகறி பாறையில் போட்டு பாறையில் கங்கு போட்டு யாரும் இப்போ சுட்டு சாப்பிட்றா? அந்த இதை நம்ம இப்போ நேச்சுரலாக பண்ணியிருக்கிறோம். ஓகே, டன். ஓகே, நைஸ் ஒன். ஸ்பீடாக பண்ணுங்க டப்புன்னு ஸ்டேண்ட் கேப் தெரியாமல் அதான் அந்த கேப் பண்ணுறீங்க கேப் பண்ணுறீங்க
தக்காளி, கருவேப்பிலை, இது மல்லி Thank